தேங்க்யூ மாதாஜி ஃபார் யுவர் சர்வ். தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எல்லாருமே வீடியோ ஆன் பண்ணி ப்ராப்பரா எழுதுனாங்க மாதாஜி. அதையும் நான் ஆட் ஆன் பண்ணிக்கிறேன். ஓகே ஓகே, தேங்க்யூ. தேங்க்யூ மாதாஜி ஃபார் யுவர் சர்வ். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஏன் ஏன் உஷா மாதாஜி எழுதல? எல்லாருமே வீடியோ ஆன் பண்ணி ப்ராப்பரா எழுதுனாங்க மாதாஜி. அதையும் நான் ஆட் ஆன் பண்ணிக்கிறேன். ஓகே ஓகே, தேங்க்யூ. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஏன் ஏன் உஷா மாதாஜி எழுதல? ஹரே கிருஷ்ணா. ஓகே ஃபைன். நம்ம இப்போ அவதாரங்களை பார்க்க போறோம். நம்ம ஒன்லி வெப்சைட்ல தான் நம்ம வந்து வேதாபேஸ்ல இருந்து படிக்கலாம், சரிங்களா? ஸோ தட் அவங்க யார் வரலனாலும் தே வில் நாட் பி ஏபிள் டு மிஸ் இட். ஓகே ஓகே. புதுசா எதுவும் தர்ஸ்டே வேணா பார்க்கலாம். நம்ம கொஞ்சம் எக்ஸ்டெண்டடா பேசுறது எல்லாமே. ஸோ ஃபர்ஸ்ட் அவதாரம், ஏன்னா நம்ம ஸ்லைட்ல எல்லாம் நம்ம படித்தோம் இல்லையா? முக்கியமான அவதாரங்களை மட்டும்தான் நம்ம ஸ்லைட்ல படித்தோம். ஐ திங்க் அப் டு 26 என்ன ஸ்லோகா வரைக்கும் போயிருந்தது, 22 26 வரைக்கும் போயிருந்தது. ஸோ நம்ம இப்போ அது வரைக்கும் நம்ம கவர் பண்ணிடலாம், சரிங்களா? ஸோ முதல் அவதாரம் படைச்சது பிரம்மர். யாரை படைச்சார்? நம்ம 3rd கேண்டோல படித்தோம். ஃபர்ஸ்ட் 4 குமாரர்களை படைச்சார் இல்லையா? பிரம்மா ஞாபகம் வருது அவங்களுக்கு? ஓம் நமோ வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனேய ஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदा मह्यं तदा शिवपदान्तिकं. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते जगत् गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधारा श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. सो फर्स्ट முதல்ல பிரம்மர் யாரை படைச்சார்? 4 குமாரர்கள், அன்மேரிட் சன்ஸ் இல்லையா? அதாவது திருமணம், அவங்க குழந்தைங்களாவே இருந்துட்டாங்க. ஸோ ஏன்னா முதல்ல நம்ம 3rd கேண்டோ இப்போ ரீகலெக்ட் பண்ணா கூட ஓரளவுக்கு ஞாபகம் வச்சுக்க முடியும். ஸோ முதல்ல படைச்ச பிறகு அவங்க 4 திக்குகளுக்கு சென்று, அதாவது வம்ச விருத்தி எல்லாமே பண்ணணுன்றதுக்காக தான் பிரம்மர் வந்து என்ன பண்ணார்? அவருடைய வெறுமனே ஆன்மீக ஆற்றலை கொண்டு மட்டும் படைச்சார் அப்படிங்கறத வந்து நம்ம பாகவதம் கிளாஸ்ல படிச்சிருக்கோம் இல்லையா? ஸோ அப்போ வெறும் ஸ்பிரிச்சுவல் எனர்ஜியோட இருந்ததுனால அவங்களுக்கு வந்து ஸோ இறைவனை வந்து அவங்க எப்பவுமே தொழணும், எப்பவுமே வந்து இறைவனுக்கு பக்தி பண்ணணும், அது மட்டும்தான் அவங்களுக்கு இருந்தது. தே வாண்ட் டு டூ த செல்ஃப் ரியலைசேஷன், அதாவது பிரம்மன் ரியலைசேஷன்ல அவங்க வந்து செயல்படணும்னு நினைச்சதுனால பிரம்மருக்கு கோபம் வருது இல்லையா? ஸோ 4 பேருமே, அதாவது தந்தை சொல் கேட்கவில்லை என்றால் பிள்ளைகள் தந்தைக்கு கோபம் வரும். அந்த ஆங்கிள் பிரம்மருக்கு கோபம் வருது. அதன் பிறகு அவர் என்ன பண்றார்? ஹூ பீங் சிச்சுவேட்டட் இன் த ஓ ஆஃப் செலிபசி, அவங்க என்ன ஓத் எடுத்துக்கிறாங்க? நான் வந்து பிரம்மச்சரியத்தை வந்து கடைபிடிப்புக்கு போறோம் அப்படின்னு சொல்றது. அண்டர்வென்ட் சிவியர் ஆஸ்டரிட்டிஸ், அவங்க வந்து சின்ன பிள்ளைங்களாக, அதுவும் யாரால? சாபம் யாரால? பிரம்மருக்கு கோவம் வந்து சபிச்சிட, நீங்க எப்பவுமே வந்து சின்ன குழந்தைங்களாவே இருங்க அப்படிங்கிறதுனால அவங்க எப்பவுமே 4 குமாரர்கள்னா குட்டி பசங்க மாதிரி தான் இருப்பாங்க. அதனாலதான் அந்த ஜெயா விஜயா வந்து அந்த வைகுண்ட லோகத்துக்கு வரும்போது எப்படி இந்த குட்டியா இருக்கக்கூடிய இந்த பசங்க வந்து வந்தாங்க இங்க, ஆனா உண்மையிலே அவங்க வந்து எலிவேட்டட் சோல்ஸ்ன்னா அவங்களுக்கு தெரியாது இல்லையா? சோ அவங்க கடுமையான தவங்கள் எல்லாம் இருந்து பகவானுடைய பூர்ணத்துவை வந்து புரிந்து கொள்வதற்காக வந்து அவங்க தங்களுடைய வாழ்க்கையை வந்து அர்ப்பணிக்கணும்னு நினைச்சாங்க. ஸோ இவங்க அந்த தப்போலோகத்துல இருக்கிறவங்க, அதாவது குமாராஸ் வந்து எங்க இருக்காங்கன்னாக்கா தப்போலோகம். இந்த கிரியேஷன் ஆஃப் த மெட்டீரியல் வேர்ல்ட் இஸ் அஃபெக்டட் மெயின்டைன் இல்லையா? இது எல்லாமே படைத்தல், காத்தல், அழித்தல் எல்லாமே. ஸோ பிரம்மர் வந்து படைக்கிறது, அதுக்கப்புறம் ஷீரோத கஷாய் விஷ்ணு வந்து பரமாத்மாவாக வந்து எல்லாருடைய ஹிருதயத்துல இருக்கிறது. கர்ப்போத கசாய் விஷ்ணு இந்த 17 14 லோகங்களையுமே அவர் தான் வந்து பரமாத்மா ரூபத்துல அவர் பார்த்துக்கிறார். அண்டங்கள் எல்லாம் படைக்கக்கூடிய கார்போத கசாய் விஷ்ணு அவர் தான் வந்து அண்டங்களுக்கு பரமாத்மா. கர்ப்போத கசாய் விஷ்ணு வந்து ஒவ்வொரு அண்டத்திற்கும் பரமாத்மா. அண்டம் ஃபுல்லா எடுத்துட்டாக்கா லோகங்களுக்குன்னு ஒரு ஜீவனுக்குள்ளயுமே இருக்கக்கூடிய பரமாத்மாவா இருக்கிறது யாரு? ஷீரோத கஷாய் விஷ்ணு. இப்படி நம்ம எல்லாத்தையுமே நாம படிச்சுட்டு வந்திருக்கோம் இல்லையா? இந்த குமாராஸ், ஸோ பிரம்மர் படைச்ச பிறகு அவங்க கிட்ட இருந்து அடுத்தடுத்து வந்து
ஜீவன்கள் வந்து படைக்கப்பட வேண்டும். ஆனா அதற்கு இவர்கள் வந்து ஒத்துக்கிறது இல்லை. ஸோ தீஸ் குமாராஸ் வேர் எம்பவர்டு இன்கார்னேஷன், அதாவது எம்பவர்டுன்னா ஆவேசம், சக்தி ஆவேசம் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா, அந்த மாதிரி சக்தி ஆவேச அவதாரங்கள் இவங்க. அண்ட் பிஃபோர் எக்ஸிக்யூட்டிவ் சிவியர் டைப் ஆஃப் டிசிப்ளின் ஆல் ஆஃப் தெம் பிகேம் குவாலிஃபைட் பிராமணர்கள் ஆனாங்க. ஸோ திஸ் எக்ஸாம்பிள் சஜஸ்ட் ஒன் மஸ்ட் ஃபர்ஸ்ட் அக்வயர் குவாலிஃபிகேஷன். ஒருத்தர் வந்து தகுதியை பெறணும், பிறப்பினால கிடையாது, அவர்களுடைய செயல்களினால் இல்லையா, அவர் ஆற்றக்கூடிய கர்மங்களினால், அவர்கள் ஆற்றக்கூடிய செயல்களினால் அவங்க வந்து அந்த குவாலிஃபிகேஷன் எதை அடையணும்னு நினைக்கிறோமோ அதற்கான தகுதியை வந்து அவங்க அடையணும். ஸோ அண்ட் தென் அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து பிரம்மனை உணர்வதற்கான பாதைக்கு சென்றார்கள். முதல்ல பிராமணிகள் குவாலிஃபிகேஷனை அடைஞ்சாங்க அப்படின்ட்டு. அடுத்து ரெண்டாவது வந்து விதியம், ரெண்டாவது பவாஷ்ய ரசாதல கதாம் மஹீன் யுத்தாரிஷ்யன் உபாதத்தா யக்னேஷ சௌகரம் வபுகு. ரெண்டாவது அவதாரம் யாருன்னாக்கா, அதாவது வாராக அவதாரம். நம்ம இதையும் நம்ம படிச்சோம், நீல வாராகர் இல்லையா, ஸ்வேத வாராகர் படிச்சுமா இல்லையா, படிச்சோம் இல்லைங்களா, ஞாபகம் இருக்கா? தேர்ட் ஸ்டாண்டர்ட்ல படிச்சிருக்கோம் மாதாஜி. சோ படிச்சிருக்கோம் நீலவாராகர், அப்புறம் சேது வாராகர். சோ ஏன் பகவான் வந்து அதாவது வாராகராக வந்தார் அப்படின்னாக்கா, சோ இந்த ஹிரண்யாக்ஷன் வந்து என்ன பண்றான், பூமியை வந்து, அதாவது கர்ப்போதகம் நீர்ல வந்து ஒரு பக்கமா இருக்கக்கூடிய, அதாவது ஃபில்டி வாட்டர்னா அதை டச் பண்ண முடியாது இல்லையா. நீங்க இன்றைக்கு கூட நீங்க இந்த சாக்கடை ஆண்டெல்லாம் போனீங்கன்னாக்கா பன்றி வந்து அந்த குட்டையிலேயே வந்து ஊறின்னு இருக்கும் இல்லையா. அது ரொம்ப மோசமான நீர், அதுல பன்றி இருக்கும் இல்லையா. சோ அந்த ஃபில்டி இதுல வர்றதுக்கு கூட பகவான் அந்த பன்றி அவதாரமா எடுத்துட்டு அவர் என்ன பண்றார், அவருடைய அந்த பன்றிக்கு வந்து நார்மலான பன்றிக்கு தந்தங்கள் மாதிரி வந்து அந்த கொம்புகள் கிடையாது. ஆனால் பகவான் அந்த அவதாரம் எடுத்தப்போ அந்த தந்தங்கள் மாதிரி, யானை தந்தங்களை போல அந்த கொம்புகளை கொண்டு அந்த ரெண்டு கொம்புகளுக்கு மத்தியில வந்து என்ன பண்றார், பூமியை வந்து எடுத்து மீண்டும் அதனுடைய நிலையில எடுத்துட்டு வந்து நிறுத்துறார் இல்லையா. இது இரண்டாவது. ஸோ ஸ்டில் இங்க பகவானுடைய குளோரிஃபிகேஷனை நம்ம பார்க்கணும். எஸ் பிரேமா மாதாஜி, இந்த பட்பட் மட்டும் படிங்க. 7 மாதாஜி. எஸ். எல்லா யாகங்களையும் அனுபவிப்பவரான பரம புருஷர் ஒரு பன்றியின் அவதாரத்தை, அதாவது 2ஆம் அவதாரம் ஏற்றார். மேலும் பூமியின் நன்மைக்காக அவர் பிரபஞ்சத்தின் மிக தாழ்ந்த பிரதேசத்திலிருந்து அதை உயர்த்தினார். பொருளுரை. குறிப்பு என்னவெனில், முழுமுதற் கடவுளின் ஒவ்வொரு அவதாரத்திற்கும் நிறைவேற்றப்பட வேண்டிய ஒரு குறிப்பிட்ட கடமையும் குறிப்பிடப்பட்டு உள்ளது. ஒரு குறிப்பிட்ட கடமையின்றி எந்த அவதாரமும் தோன்றுவது சாத்தியமல்ல. மேலும் அத்தகைய கடமைகள் எப்பொழுதும் அசாதாரணமானவையாகவே உள்ளன. அவற்றை எந்த ஜீவராசியாலும் செய்ய முடியாது. அசுத்தமான ஒரு புளூட்டோவின் பிரதேசத்திலிருந்து பூமியை வெளியேற்றுவதற்காகவே பகவான் வராக அவதாரமாக தோன்றினார். அசுத்தத்திலிருந்து ஒரு பொருளை கிளறி எடுப்பது என்பது ஒரு பன்றியின் வேலையாகும். பூமியை இத்தகையதொரு அசுத்தமான இடத்தில் ஒளித்து வைத்த அசுரர்களுக்கு பரமபுருஷ பகவான் இந்த அதிசயத்தை செய்து காட்டினார். முழுமுதற் கடவுளால் செய்ய முடியாதது ஒன்றுமில்லை. ஒரு பன்றியின் வடிவத்தை ஏற்ற போதிலும் அவர் எப்பொழுதும் உன்னத நிலையிலேயே இருப்பதால் அவர் தமது பக்தர்களால் வணங்கப்படுகிறார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இதுதான் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒன்று இல்லையா. பகவான் அந்த ரூபத்தை ஏற்றாலும் சோ அவர் வந்து இது கிடையாது, ஜீவ தத்துவம் கிடையாது இல்லையா. நம்ம இந்த இதுலயே வந்து அவதாரங்களை பற்றி நம்ம நிறைய விதமான லீல அவதாரங்கள். ஒரு நிமிஷம் இந்த இஸ்கான் டிசைர் ட்ரீல அந்த கீழே விஷ்ணு தத்துவங்கள், ஜீவ தத்துவங்களை பத்தி நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். ஸோ ஃபர்ஸ்ட் புருஷ அவதாரங்கள். எத்தனை அவதாரங்கள் மொத்தம்னா 6 விதமான அவதாரம். ஓகே, 6. முதல்ல புருஷ அவதாரங்கள் இல்லையா, அடுத்து லீலா அவதாரங்கள், 3வது குண அவதாரங்கள்
இல்லையா? அதுக்கப்புறம் 4வது மன்வந்தர அவதாரம், அடுத்து யுக அவதாரம், அடுத்து சத்திய ஆவேச அவதாரம். இந்த சத்திய ஆவேச அவதாரம் வந்து எப்பவுமே ஜீவ தத்துவம். ஓகே, ஸோ இது வந்து சில, அதாவது ஜீவாத்மாக்களுக்கு வந்து சில ஜீவாத்மாக்களுக்கு வந்து ஒரு சில ஆற்றலை வந்து இறைவனிடத்துல இருக்கக்கூடிய தெய்வீக ஆற்றலை வந்து பகவான் வந்து கொடுத்திருப்பார். அதை கொண்டு எக்ஸாம்பிள் நாம இப்ப பிருத்து மகாராஜா பத்தி படிக்கிறோம், நாரத மகரிஷி, குமாரர்கள், இவங்க எல்லாருமே வந்து தேர் ஆல் ஜீவ தத்துவங்கள் தான். ஆனா வந்து தே ஹவ் பீன் எம்பவர்டா, அதாவது பாத்தீங்கன்னாக்கா இறைவனால் வந்து ஒரு குறிப்பிட்ட ஆற்றல் வந்து வழங்கப்பட்டு அவர்கள் வந்து மேன்மையான இடத்துல இருக்கக்கூடிய செயல்கள். இப்ப பிருத்து மகாராஜா ஒரு நார்மலான ஒரு மனிதராக தான் பிறந்தார். அதே மாதிரி ரிஷபதேவர் கூட வந்து அதே மாதிரிதான் அவதரித்தார். ஸோ இந்த ஜீவ தத்துவங்களை வந்து நாம கன்ஃபியூஸ் பண்ணிக்க கூடாது. இத மேல புருஷாவதாரங்கள் வந்து விஷ்ணு தத்துவங்கள், அடுத்து மேலும் வந்து லீலா அவதாரஸ் எல்லாமே கூட வந்து விஷ்ணு தத்துவங்கள். இதெல்லாம் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். ஸோ மேலும் இங்க இதுலயுமே வந்து நர நாராயண ரிஷி, ஸோ இன்கார்னேஷன்ஸ், அதாவது அவருடைய அவதாரங்கள், அந்த லிஸ்ட் ஆஃப் இன்கார்னேஷன் இது வந்து கொடுத்துருக்கிறது. குமாராஸ், ஸோ லீலா அவதாராஸ், கிருஷ்ணா, இது என்ன கன்ஃபியூஷனா இருக்கே, குமாராஸ், நாரதா, இவங்க 2 பேருமே இதெல்லாம் வந்து ஜீவ தத்துவங்கள்ல வர்றது. ஸோ நீங்க கன்ஃபியூஸ் ஆயிடாதீங்க. ஓகே, ஸோ நம்ம லீலை அவதாரங்கள் என்று எடுக்கும்போது வாராகம் இப்ப பார்த்தோம், மத்ஸ்யம் இல்லையா? ஸோ அடுத்து வந்து நம்ம வாமன அவதாரம், இதெல்லாமே வந்து எதெல்லாம் வந்து பகவானுடைய விரிவங்கங்கள், விரிவங்கங்களுடைய விரிவங்கங்கள் விஷ்ணு தத்துவங்களை கொண்டு வருகிறதோ அது எல்லாமே வந்து லீலா இல்லையா, இந்த மாதிரி. ஆனா மனிதன் ஜீவன்கள் வந்து ஒரு பர்டிகுலர் ஒரு சில ஆற்றலை, இறைவனுடைய தெய்வீகமான ஆற்றலை கொண்டு அவர்கள் வந்து சக்தி ஆவேச அவதாரங்கள் ஆகிறார்கள். இந்த மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. சம் மிஸ்டேக்ஸ் இருக்கு, ஸோ அதனால நம்ம அதை அப்புறமா பார்த்துக்கலாம். பட் இங்க இந்த போர் அப்படின்னா வாராகர் வந்து அவர் எப்படிப்பட்ட அவதாரம்? விஷ்ணு தத்துவத்தை கொண்டவர். லீல அவதாரா. ஸோ ஸ்டில் இல்லையா, அந்த அழுக்கான ஒரு இடத்துல வந்து பூமியை இருந்து ரட்சித்த அவர் இல்லையா. ஸோ அவர் ஸ்டில் அவருடைய, அதாவது நீங்க அந்த இடத்துல நீங்க அந்த 3rd கேண்டோல போய் படிக்கும் பொழுது அவருடைய உடல்ல இருந்து வந்த வேர்வை வந்து பாத்தீங்கன்னாக்கா அவ்வளவு, அதாவது ஸ்பிரிச்சுவல், அதாவது அந்த நிலையில இருந்ததுன்னு நம்ம படிச்ச ஞாபகம் எனக்கு கொஞ்சமா வருது இப்போ. ஓகே, ஸோ நம்மள மாதிரி வேர்வையெல்லாம், நமக்கு வேர்வை வந்தா நாற்றம், அதாவது துர்மணம் தான் வரும் இல்லையா பகவானுடைய. நீங்க அப்ப சொல்லிருக்கீங்க மத்தாஜி. ஆமா, ஸோ அது நடத்துறப்போ நம்ம படிச்சிருக்கோம் சரியா. அதுதான் ஒரு 2 வார்த்தை தான் எனக்கு ஞாபகம் வருது. மீண்டும் நம்ம 3rd கேண்டோ படிப்போம், அப்ப இன்னும் டீட்டெயிலா நம்ம பார்த்துக்கலாம். ஓகே, பட் இப்போதைக்கு அதை நீங்க ரீகலெக்ட் பண்ணிக்கோங்க கொஞ்சம். ஓகே, ஸோ அவர் விஷ்ணு தத்துவங்கள் அப்படிங்கிறத வந்து நாம் தெரிஞ்சுக்கணும். இப்ப திரித்தியம் 3வது யாரு? அதாவது நம்ம நாரத மகரிஷி. திரித்தியம் ஸ்ரீ சர்க்கம் வை தேவரிஷித்வம் உபேத்திய தந்திரம் சாத்வதம் அச்சஸ்த நைஷ்கர்மியம் கர்மணாம் யதஹ. நைஷ்கர்மியம்னாக்க விடுதலை. ஓகே, ஸோ அதாவது நமக்கு இந்த பிரபஞ்சத்துல இருந்து, நம்ம கட்டுண்ட நிலையிலிருந்து விடுதலை அடையக்கூடிய தன்மை. ஸோ அந்த விடுதலை அடையக்கூடிய தன்மை எப்போ வரும்? நாம நிஷ்காம கர்ம யோகத்துல இருந்து செய்யும் பொழுதுதான் நமக்கு வரும் இல்லையா. ஸோ எஸ், டிரான்ஸ்லேஷன் யார் வாசிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா. புஷ்ப மாதாஜி இருக்கா புக்கு? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, வாசிக்கட்டுமா? வாசிங்க. ரிஷிகளின் யுகத்தில் முழுமுதற் கடவுள் தேவரிஷி நாரதரின் வடிவில் 3வது சக்தி அளிக்கப்பட்ட அவதாரத்தை ஏற்றார். இவர் தேவர்களுக்கு இடையில் சிறந்த முனிவராக இருக்கிறார். அவர் பக்தி தொண்டிற்கு சம்பந்தப்பட்டவைகளையும் பலன் கருதாத செயல்களையும் ஊக்குவிக்கக்கூடிய வேதங்களின் விளக்க உரைகளையும் தொகுத்தார். பொருளுரை: பரமபுருஷ பகவானின் ஒரு சக்தி அளிக்கப்பட்ட அவதாரமான மகரிஷி நாரதர் பிரபஞ்சம் முழுவதிலும் பக்தி தொண்டை பரவச் செய்கிறார். பிரபஞ்சம் முழுவதும் வெவ்வேறு கிரகங்களிலும் உயிரினங்களுக்கு இடையிலும் உள்ள பகவானின் மிகச்சிறந்த பக்தர்கள் அனைவரும் அவரது சீடர்களே ஆவார். ஸ்ரீமத் பாகவதத்தை தொகுத்தவரான ஸ்ரீல வியாசதேவரும் அவரது சீடர்களில் ஒருவர் ஆவார். நாரத பாஞ்சராத்திரத்தின் ஆசிரியர் நாரதரே ஆவார். இது குறிப்பாக
வேதங்களின் விளக்க உரையாகும். மாதாஜி உங்க வாய்ஸ் வரல. இப்ப கேக்கும் மாதாஜி, ஒரு போன் குறுக்க வந்துருக்கு மாதாஜி. ஓகே. இது குறிப்பாக பகவானின் பக்தி தொண்டிற்குரிய வேதங்களின் விளக்க உரையாகும். இந்த நாரத பஞ்சராத்திரம் பலநோக்கு செயல்களின் தலையிலிருந்து விடுதலை அடையும் விஷயத்தில் பலநோக்கு கருமிகளுக்கு பயிற்சி அளிக்கிறது. பந்தப்பட்ட ஆத்மாக்கள் பெரும்பாலும் பலன் தரும் செயல்களால் கவரப்படுகின்றனர். ஏனெனில் கஷ்டப்பட்டு உழைப்பதன் மூலமாக அவர்கள் வாழ்வை விரும்புகின்றனர். கேக்குதா மாதாஜி? கேக்குது. ஓகே. பிரபஞ்சம் முழுவதுமே பலனை எதிர்பார்த்து செயல்படுபவர்களால் நிரப்பப்பட்டுள்ளது. இத்தகையவர்கள் எல்லா உயிரினங்களுக்கு இடையிலும் உள்ளனர். பலன் கருதிய செயல் எல்லா வகையான பொருளாதார முன்னேற்ற திட்டங்களையும் உள்ளடக்கியதாகும். ஆனால் ஒவ்வொரு செயலுக்கும் பிரதிபலனை விளைவிப்பது இயற்கையின் சட்டமாகும். மேலும் நல்லதாகவோ அல்லது கெட்டதாகவோ உள்ள அத்தகைய பிரதிபலன்களால் செயலாற்றியவன் பந்தப்படுகிறான். நல்வினை பயனாக பௌதிக செழுமையும் தீவினை பயனாக பௌதிக துன்பமும் கிடைக்கின்றன. ஆனால் இன்பத்திலோ அல்லது துன்பத்திலோ உள்ள பௌதிக சூழ்நிலைகள் அனைத்தும் முடிவில் துன்பத்தை மட்டுமே அளிப்பதற்கென உள்ளவையாகும். வாழ்வின் பந்தப்படாத நிலையில் எப்படி நித்தியமான ஆனந்தத்தை அடைய முடியும் என்ற தகவலை மூடர்களான பௌதிகவாதிகள் பெற்றிருக்கவில்லை. உண்மையான ஆனந்தத்தை உணரும் வழிமுறையையும் ஒருவனது தற்போதைய ஈடுபாடு எப்படி ஆன்மீக விடுதலைக்குரிய பாதையை நோக்கி அவனை அழைத்து செல்லும் என்பதற்கான வழிமுறையையும் இங்கு நாரதர் பந்தப்பட்ட மனிதர்களுக்கு அளிக்கிறார். பாலில் இருந்து தயாரிக்கப்பட்ட உணவை உண்பதனால் ஏற்பட்ட அஜீரணத்தை போக்குவதற்கு தயிரின் வடிவிலுள்ள அந்த பாலையே உட்கொள்ளுமாறு மருத்துவர் நோயாளிக்கு உத்தரவிடுகிறார். ஆகவே நோயின் காரணமும் அதற்கான வைத்தியமும் ஒன்றாகவே இருந்த போதிலும் நாரதரை போன்ற ஒரு கைதேர்ந்த மருத்துவரை கொண்டுதான் அதை குணப்படுத்த வேண்டும். இதே வழிமுறையைத்தான் பகவத்கீதையும் அளிக்கிறது. செயலினால் கிடைத்த பலனை கொண்டு பகவானுக்கு தொண்டு செய்ய வேண்டும். அது நைஷ்கர்மத்தை அல்லது முக்திக்கான வழியை நோக்கி ஒருவரை அழைத்து செல்லும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எஸ், இதை பத்தி நம்ம நேத்தே படிச்சோம் இல்லையா? நாரத பஞ்சராத்திர விதி. ஜென்ரலி வேத சாஸ்திரங்கள் எல்லாமே நம்ம பண்ணும் பொழுது பலன் கருதும் செயல்களுக்கு தான் நமக்கு நிறையவே ஊக்குவிக்கு என்பது கிடைக்கும். அது எதற்கு ஒப்பிடப்படுகின்றது என்றால் நம்ம பாலை அருந்தக்கூடிய நிலைக்கு ஒப்பிடப்படுகின்றது இல்லையா? பலன் கருதும் செயல்கள் என்றால் அதற்கான விளைவுகளும் நாம தான் அனுபவிக்கணும் இல்லையா? நல்லதும் கெட்டது எதுவா இருந்தாலுமே நாம தான் அதை அனுபவிக்கணும். ஸோ இப்போ ஒருவேளை அந்த நம்ம செய்யக்கூடிய அந்த செயலுடைய பலன் நமக்கு கெடுபலனா ஆச்சுன்னா உடனே நாம் என்ன பண்றோம்? அதாவது அதற்கான தீர்வு என்ன அப்படிங்கிறத கண்டிப்பா யோசிக்கிறோம் இல்லையா? அந்த தீர்வுக்காக நம்ம முனைகின்றோம். ஸோ அப்படி நாம எடுத்துக்கும் பொழுது பௌதீகத்துல அந்த மாதிரி செயல்கள், ஆனா ஆன்மீக தளத்துல இருந்து நாம் நோக்கும் பொழுது நம்முடைய கடமையை இறைவன் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய, அதாவது ஒரு தெய்வீகமான ஒரு செயல் அப்படின்னு எண்ணிக்கொண்டு பலன்களை எதிர்பார்க்காமல் அந்த பௌதீக கடமைகளை நாம் ஆற்றினோம் என்றால் அதனால் வரக்கூடிய பலன்கள் நாம் என்றைக்குமே பந்தப்படுவது கிடையாது. இதுதான் நாம அருந்த வேண்டிய மோர். ஓகே, பால் என்பது நாம நம்முடைய சுயநலத்திற்காக, அதாவது பலன் கருதும் செயல்களுக்காக நாம பால் அருந்துகின்றோம் என்று அந்த உமை எடுத்துக்கொண்டால் அதனால் வரக்கூடிய கடினமான சூழ்நிலை அஜீரணம் இல்லையா? சோ அந்த அஜீரணத்தை போக்குறதுக்கு நாம் ஆற்ற வேண்டிய கர்மங்கள் அனைத்துமே இறைவனுடைய தொண்டாக ஆற்றக்கூடிய அந்த மனப்பக்குவத்தை நாம் வளர்த்து கொண்டோம் என்றால் அப்ப நாம கர்ம பலனிலிருந்து விடுதலை பெறுகின்றோம் இல்லையா? அந்த கர்ம பலனிலிருந்து விடுதலை அடையும் போது ஆட்டோமேட்டிக்கலி அது எதற்கு ஒப்பிடப்பட்டிருக்கின்றது என்றால் நாம மோரை அருந்தினா எப்படி நமக்கு வயிறு உபசம்லாம் கிளியர் ஆகுமோ அது போல அப்படிங்கறதுதான் இந்த இடத்துல ஒரு ஓமையை பிரபுபாதர் நமக்கு கொடுத்திருக்காரு. ரொம்ப அழகான ஓமை. இரண்டுமே பால், அதாவது ஒரே ஒரு சோர்ஸ் தான் இல்லையா? எங்க இருந்து வருது? பால்ல இருந்தா வருது. சூடான பால், ஏதோ ஒரு பால் நம்ம குடிக்கிறோம் இல்லையா? அந்த பால் ஏதோட கலந்தோ குடிக்கிறோம், அதனால நமக்கு அஜீரணம் ஆகுது. ஆனா அதையே நம்ம உடலை சரிப்படுத்திக்கணும்னா மோரை குடிச்சா நமக்கு அஜீரணம் என்பது குறையும். சோ இப்படி இந்த கர்ம பலனை எதிர்பார்க்காமல் நீ கடமையை ஆற்று என்று நமக்கு எடுத்துரைக்க ஒருத்தர் வேணும் இல்லையா? சோ இது மாதிரி பால் குடிச்சதனுடைய விளைவு தயிர் மோரை குடிச்சா சரியா போயிடும்னு சொல்றதுக்கு ஒரு டாக்டர் தேவை இல்லையா? அது போல பலன் கருதும் செயல்கள் செய்யறதுல இருந்து நாம
பலனை எதிர்பார்க்காமல் நீ செயல்படுதுன்னு நமக்கு எடுத்துரைக்கிறதுக்கு ஒரு வைத்தியர் யாருன்னா இந்த இடத்துல ஆன்மீக குரு தான். சோ அதுதான் இந்த இடத்துல ரொம்ப அழகா ரொம்ப அழகான ஓமை இல்லையா? சோ நாரதரை போன்று ஒரு நிபுணத்துவ மருத்துவரால் சிகிச்சை அளிக்கப்பட வேண்டும். பகவத்கீதை ஒருவனின் உழைப்பில் பலன்களால் இறைவனுக்கு சேவை செய்வதற்கான அதே தீர்வு வழங்குகிறது. ஈவன் பகவத்கீதை கூட நமக்கு அதுதான் சொல்றது. அதனால ஒருவர் நைஷ்கர்மிய பாதைக்கு, அதாவது விடுதலைக்கான மார்க்கத்திற்கு அது அழைத்து செல்லும். துரியே தர்ம கலா சக்ரே நரநாராயணா ரிஷிஹி பூத்வாத்மோபாசமோ வேதம் அகரோ துஷ்கரம் தபஹ. எஸ் மாதாஜி நான் படிக்கட்டுமா மாதாஜி? படிங்க இங்க இருந்து படிங்க. சாரி மாதாஜி, இங்க கொஞ்சம் சத்தமா இருக்கு. ஆனா படிக்கலாம். நான்காவது அவதாரத்தில் பகவான் தர்ம மகாராஜன் மனைவிக்கு தான் நரன் நாராயணன் எனும் இரட்டை குழந்தைகளாக அவதரித்தார். இவ்வாறாக புலன்களை கட்டுப்படுத்துவதற்கு முன் உதாரணமாக விளங்கும் கடும் தவங்களை அவர் மேற்கொண்டார். பொருளுரை: ரிஷப மகாராஜன் தமது புதல்வர்களுக்கு உபதேசித்ததை போல் பகவானை உணர்வதற்கு தவம்தான் மனிதர்க்குரிய ஒரே கடமையாகும். இதற்கு முன்னுதாரணமாக இருந்து நமக்கு போதிப்பதற்காக அது பகவானாலேயே செய்து காட்டப்பட்டது. மறதியுள்ள ஆத்மாக்களிடம் பகவான் மிகவும் இரக்கம் கொண்டவராக இருக்கிறார். எனவே அவர் பந்தப்பட்ட ஆத்மாக்களை தமது லோகத்திற்கு அழைத்துக் கொள்வதற்காக தாமாகவே வந்து தேவையான உபதேசங்களை விட்டு செல்வதுடன் பிரதிநிதிகளாக அவரது நல்ல பிள்ளைகளையும் அனுப்புகிறார். சமீப காலத்தில் இதே நோக்கத்திற்காகத்தான் பகவான் சைத்தன்யரும் தோன்றினார். இது இந்த இரும்பு யுகத்தில் இழிவடைந்த ஆத்மாக்களுக்கு விசேஷமான சலுகையை காட்டுவதற்காகவாகும். இமயமலை தொடருள்ள பத்ரி நாராயணா என்னுமிடத்தில் நாராயணனின் அவதாரம் இன்றும் வழிபடப்பட்டு வருகிறது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. நரநாராயண ரிஷியை பத்தி நம்ம ஆல்ரெடி படிச்சிட்டோம். அதனால நம்ம இது 4வது அவதாரம். அவங்கள பத்தி நம்ம சொல்றதுக்கு எதுவும் இல்லை இன்னும் அதிகமா. ஓகே, பஞ்சபம் 5வது அவதாரம் யாரு? கபில தேவர் இல்லையா? சாங்கிய பிலாசபியை நமக்கு எடுத்து சொன்னது இல்லையா, தத்துவங்கள். சோ பஞ்சம கபிலோ நாம சித்தேஷ கால விப்ளுதம் பிராவாஷ வாஷாசுரே சாங்கியாம் தத்வக்ராம விநிர்ணயம். எஸ், அடுத்து வாசிங்க சித்திரலேகா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மொழிபெயர்ப்பு இல்ல, முதல்ல ஸ்லோகம் தெரியல கொஞ்சம். இல்ல ஸ்லோகம் வேண்டாம், நீங்க மொழிபெயர்ப்பு பொருள் படி. ஓகே, மொழிபெயர்ப்பு. 5வது அவதாரமான பகவான் கபிலர் பரிபூர்ணப்படுத்தப்பட்ட மனிதர்களில் முதன்மையானவர். காலப்போக்கில் இந்த அறிவு இழக்கப்பட்டதால் அவர் ஆசூரி பிராமணருக்கு படைப்பு கூறுகள் மற்றும் மெட்டாபிக்ஸ் பற்றிய விளக்கத்தை அளித்தார். இங்கிலீஷே போட்டுள்ளது மெட்டாபிக்ஸ். பொருள்: படைப்பு கூறுகளின் கூட்டுத்தொகை 24. அவை ஒவ்வொன்றும் சாங்கிய தத்துவ அமைப்பில் வெளிப்படையாக விளக்கப்பட்டுள்ளன. சாங்கிய தத்துவம் பொதுவாக ஐரோப்பிய அறிஞர்களால் மெட்டாபிசிக்ஸ் என்று அழைக்கப்படுகிறது. சாங்கியத்தின் பிறப்பியல் பொருள் கூறுகள் பருப்பாய்வு செய்வதன் மூலம் மிகவும் தெளிவாக விளக்குவது என்பதாகும். இது முதன்முறையாக அவதார வரிசையில் 5வது என்று கூறப்படும் பகவான் கபிரால் செய்யப்பட்டது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இன்னும் இருக்கா மாதாஜி? இல்ல, அடுத்து அப்படியே படிச்சுட்டே போறோம். ஒவ்வொன்றும் ஒருத்தர் பண்ணி சரிங்களா? சோ இப்ப கபில தேவரை பத்தி நம்ம நிறையவே படிச்சிட்டோம் இல்லையா? சோ கபில தேவர் 10வது பிள்ளையாக கர்தவ முனிவருக்கும் தேவகுதிக்கும் பிறந்தவர் தான். அதுக்கப்புறம் தன்னுடைய அன்னைக்கு அவர் சாங்கிய தத்துவத்தை எடுத்துரைச்சார் இல்லையா? சோ அதை எடுத்துரைச்ச பிறகு அவரும் அந்த இடத்தை விட்டு செல்றார். அவங்க தேவகுதியும் தன்னை தானே பாத்துக்கிறாங்க இல்லையா? சோ அப்படி மெட்டாபிசிக்ஸ் அப்படின்றது நம்ம இந்த உடல் எதனால் ஆனது? பௌதீக கூறுகளால் ஆனது இல்லையா? சோ அந்த பௌதீக பொருட்களால் ஆனது எத்தனை பண்புகள் இருக்கு? 24 பண்புகள். சோ அதை பத்தி எல்லாமே அழகாக, அதாவது அதுல ஸ்தூலம், சூக்ஷ்மம், அதுல இருக்கக்கூடிய ஆன்மா, இப்படி ஆன்மீகம் தன்மை கொண்டது எது? வெறுமனே ஆன்மா மட்டும்தான். மிச்செல்லாம் அதுல பௌதீகம் தான்.
ஸோ அதற்கான இந்த இதெல்லாமே வந்து ஒருத்தர் வந்து ஆன்மாவை வந்து பக்குவப்படுத்துறது எப்படி அப்படிங்கறதெல்லாம் ப்ராசஸ் எல்லாமே கபில தேவர் வந்து நம்ம இதையும் 3வது காண்டத்துல படிச்சோம் இல்லையா, கேண்டோல. சாஷ்டம் அத்ரேர் அபத் யத்வ விருத பிராப்தோ நசூயயா ஆன்விக்ஷிகம் அலர்காய பிரஹலாதாப்ய உஜீவன். எஸ், நான் படிக்கிறேன் மாதாஜி. படிக்கலாம். சஷ்டம் அத்ரே அபத்யத்வம். ஸ்லோகம் படிக்காதீங்கோ, ஸ்லோகம் படிக்காதீங்கோ, ஒன்லி பொருள் படிங்கோ போதும். புருஷரின் 6வது அவதாரம் அத்திரி முனிவரின் முதல்வராக தோன்றினார். ஓர் அவதாரத்திற்காக பிரார்த்தனை செய்த அனசூயாவின் கர்ப்பத்திலிருந்து அவர் பிறந்தார். அலர்கா பிரகலாதரிடமும் மற்றவர்களிடம் எது முதலானவர்கள் ஆன்மீக விஷயத்தை பற்றி பேசினார். மாதாஜி 2 பேரும் படிக்கிறாங்க மாதாஜி, 2 பேரும் சேர்ந்து படிக்கிறாங்களே. நான் படிக்கல. படிக்கல. மியூட் பண்ணிக்கோங்க. பகவான் தத்தாத்திரேயராக அத்திரி ரிஷி அனசூயாவும் அவரது பெற்றோர்களாவர். தத்தராயருக்கு எப்படி பகவானை ஒரு அவதாரமாக சொன்னார் என்ற வரலாறு பிரம்மாண்ட புராணத்தில் பின்வருமாறு குறிப்பிடப்பட்டு உள்ளது. அத்திரி ரிஷியின் மனைவியான அனசூயா ஒரு நிமிஷம் நான் மியூட் பண்ணிட்டேன். மணிமேகலை மாதாஜி, உங்களை நான் கோஹோஸ்ட் பண்றேன், நீங்க பாத்துக்கோங்க. ஒரே கரு சவுண்டா இருக்கு. இல்ல மாதாஜி வந்து பிரேமா மாதாஜி வந்து மியூட் பண்ணாங்கன்னா அந்த சத்தம் வராது. நான் அவங்களை இப்ப மியூட் பண்ணேன், நானு அப்பயே கூட. ஃபைன் ஃபைன், இப்ப எல்லாருமே சைலண்டா இருக்காங்க. எஸ், முடிச்சிட்டாங்களா? படிச்சு முடிச்சாச்சா பத்மா மாதாஜி? இன்னும் கொஞ்சம் இருக்கு மாதாஜி. படிங்க. இருந்து ஏதேனும் வரத்தை நான் கேட்க வேண்டும் என்று தாங்கள் விரும்பினால் தாங்கள் மூவரும் ஒன்றாக இணைந்து எனக்கு மகனாக வேண்டும் என்று நான் பிரார்த்திக்கிறேன். இதற்கு பெருமான்கள் சம்மதித்து தத்தாத்திரேயராக தோன்றினார். பிறகு தத்தாத்திரேயரின் உருவில் பகவான் ஜீவாத்மாவை பற்றிய தத்துவத்தை அலர்கா, பிரகலாதர், எது, ஹகஹேர் முதலானவர்களுக்கு விவரமாக உபதேசித்தார். ஹரே கிருஷ்ண மாதா. இவருடைய பிறப்பை பத்தி நேத்து நாம படிச்சோம் இல்லையா? சோ ததா சப்தம ஆஹுத்யாம் ருஷேர்யஜ்ஞோ வியாஜாயத சாயமத்யை சுரகனைர் அபாத் ஸ்வயம்பு வந்தரம். அதாவது ஸ்வயம்பு மனு அப்படி படிக்க போறோம். எஸ், நெக்ஸ்ட் ஜெயந்தி மாதாஜி இருக்கீங்களா? யாரு இருக்கிறது? வாசிக்கணும். ஜெயந்தி மாதாஜி கிடையாது, வேற யாரும் ஒரு இப்பயே வாசிக்கணும்னாங்களே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. வாசிக்க மாதாஜி. மொழிபெயர்ப்பு. பிரஜாபதி ருச்சி மற்றும் அவரது மனைவியான ஆகுதி ஆகியோரின் புத்திரனான யக்ஞர் 7வது அவதாரம் ஆவார். சுயம்புவ மனுவின் ஆட்சி காலம் மாறிய பிறகு அவர் ஆட்சி நடத்தினார். அவரது புதல்வனான யமனை போன்ற தேவர்கள் அவருக்கு உதவியாக இருந்தனர். பொருளுரை. ஜட உலகின் ஒழுங்குமுறைகளை நடத்துவதற்காக ஏற்பட்ட நிர்வாக பதவிகள் தேவர்களுக்கு அல்லது மிக உயர்ந்த புண்ணிய ஆத்மாக்களுக்கு அளிக்கப்பட்டுள்ளன. இத்தகைய புண்ணிய ஆத்மாக்களின் பற்றாக்குறை விளையும் போது பகவான் தாமாகவே பிரம்மா, பிரஜாபதி, இந்திரன் முதலானவர்களாக அவதரித்து பொறுப்பை ஏற்கிறார். சுயம்புவ மனுவின் ஆட்சி காலத்தில் இந்திரன் பதவியை ஏற்பதற்கு பொருத்தமான ஜீவராசி கிடைக்கவில்லை. அப்போது பகவான் தாமாகவே இந்திர பதவியை ஏற்றார். யமனையும் பிற தேவர்களையும் போன்ற தமது சொந்த புத்திரர்களின் உதவியுடன் பகவான் யக்ஞர் பிரபஞ்ச நிர்வாகத்தை ஆண்டு வந்தார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இதுல நமக்கு என்ன தெரியுதுன்னா, குவாலிஃபைடு பர்சனாலிட்டி இல்லைன்னா பகவானே அந்த இடத்துக்கு வந்து தன்னுடைய அவதாரமாக அந்த இடத்துல அவரே இருந்து அதை செயல்படுத்துறார் அப்படிங்கிறத வந்து நாம இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும். ஓகே, ஸோ நம்மள மாதிரி குவாலிஃபிகேஷன் இல்லைன்னா கூட பரவாயில்ல, யாரோ ஒருத்தர் வந்தா அந்த பதவிக்கு நம்ம இடம் கொடுத்துட்டு நம்ம செயல்படலாம். இதுதான் ஜீவ தத்துவத்திற்கும் அதாவது விஷ்ணு தத்துவத்துக்கு இருக்கக்கூடிய வித்தியாசம். அவர் எத்தனை விரிவங்கங்கள் ஆனாலும் பகவான் எப்பொழுதுமே ஒரு நபர் தான் அப்படிங்கறத வந்து நாம எல்லாத்தையுமே நாம ஆட் பண்ணாலும் அவர் ஒருத்தர் தான் அப்படிங்கிறது இல்லையா? எண்ணிலடங்காத விரிவங்கங்கள் இருந்தாலும் அவர் ஒருவர் தான். ஆனா நம்ம அப்படி கிடையாது இல்லையா? நம்ம எக்ஸாம்பிள் எடுத்தனால நாம ஒருத்தர் மட்டும்தான் ஒருத்தர் தான். நாம விரிவங்க ஆக முடியாது, ஒன்லி எக்ஸிட் தான் ஆக முடியும் இந்த உடலை விட்டு நம்ம இல்லையா?
என்ட்ரி ஆயிருக்கோம் இந்த உடல்ல ஜீவாத்மா. சோ நம்ம மரணிக்கும் பொழுது இந்த உடலை விட்டு நீங்க முடியும். அதுதான் ஜீவ தத்துவத்துக்கும் விஷ்ணுக்கும் வந்து இருக்கக்கூடிய வித்தியாசம் நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். ருச்சி ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. மணிமேகலை மாதாஜி கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ருச்சி மற்றும் ஆஹூதி. ஓகே, அதாவது இங்க ஆஹூதி யாரு? அதாவது ஸ்வயம்பு மனுடைய மகள். அவரும் வந்து ருச்சி எனக்கூடிய அவரும் வந்து ஒரு ரிஷி ஆக்சுவலி. சோ அவருக்கு வந்து பிறக்கக்கூடிய மகன் யாரு? யக்ஞம் இல்லையா? சோ யக்ஞா வந்து ஸ்வயம்பு மனுவின் மாற்றத்தின் போது, அதாவது அவருடைய காலம் மாற்றத்தின் போது சோ அவர் காலத்தை கட்டுப்படுத்தினார். மேலும் அதாவது யமன் யக்ஞா. சோ மேலும் அவரது மகன் யமன் போன்ற தேவர்கள் அவருக்கு உதவி செய்தனர் அப்படிங்கிறது வந்து சொல்லப்படுகிறது. சோ இப்போ இந்த சுயம்பு மனுவின் காலத்தின் போது இந்திரன் வந்து தேவர்களுக்கு அதிபதி இல்லையா? இந்திர பதவிக்கான அந்த குவாலிபிகேஷன் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு ஜீவாத்மா கிடைக்காததுனால பகவானே வந்து இந்திரனாக வந்து அவருடைய விரிவங்கம் இருந்து அவர் வந்து செயல்படுத்தினார் அப்படிங்கிறது வந்து ரொம்ப அழகா இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. மேலும் அந்த நேரத்தில் பகவான் இந்திரனானார். சோ யமன் போன்ற தனது சொந்த மகன்கள் மற்றும் பிற தேவர்களின் உதவியுடன் பகவான் யக்ஞர் பிரபஞ்ச விவகாரங்கள் அனைத்துமே நடத்தி ஆட்சி செய்தார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சோ ஒவ்வொரு காலகட்டத்துல என்னென்ன நிகழ்வுகள் என்றதை வச்சுதான் கோர்வை. இதாவது இதுக்கு அடுத்து இதுன்னு நம்ம நினைக்க கூடாது. அப்படின்னா இந்த அவதாரங்கள்லாம் இப்படிதான் நிகழ்ந்ததுன்னு எடுத்துட்டு போக கூடாது. ஓகே, ஒரு காலகட்டத்துல நிகழ்ந்ததை வந்து ஒரு எக்ஸாம்பிள்ஸா தான் இந்த இடத்துல வந்து எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. ஓகே, எண்ணிலடங்காத அவதாரங்கள் பகவான். நம்ம எதுவுமே வந்து அதுல சிலது நமக்கெல்லாம் பழக்கமா எப்பவுமே தெரியும் இல்லையா? அததான் நம்ம இந்த இடத்துல பார்க்கிறோம். அஷ்டமே மேரு தேவ்யாம் தூ நாபேர்ஜாதா உருக்ரஹ தர்ஷயன் வர்த்ததீரானாம் சர்வாஷம் நமஸ்கிருதம். எஸ், மணிமேகலை மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மொழிபெயர்ப்பு. நாபி மகாராஜன் மற்றும் அவரது மனைவியான மேருதேவி ஆகியோரின் புதல்வரான ரிஷப மகாராஜன் 8வது அவதாரம் ஆவார். இந்த அவதாரத்தில் பகவான் பூரணத்துவம் பெறும் வழியை காட்டினார். புலன்களை முழுமையாக கட்டுப்படுத்தியவர்களாலும் எல்லாருடைய மரியாதைக்கும் உரியவர்களாலும் இவ்வழி பின்பற்றப்படுகிறது. பொருளுரை. மனித சமூகம் இயற்கையாகவே 4 சமூக பிரிவுகளும் 4 ஆன்மீக பிரிவுகளும் கொண்ட 8 பிரிவுகளாக வகுக்கப்பட்டு உள்ளது. நுண்ணறிவு பிரிவு, ஆட்சி புரியும் பிரிவு, உணவு உற்பத்தி பிரிவு மற்றும் தொழிலாளர் பிரிவு ஆகியவை 4 சமூக பிரிவுகளாகும். மேலும் மாணவ வாழ்வு, இல்லற வாழ்வு, ஓய்வு பெற்ற வாழ்வு மற்றும் துறவு வாழ்வு ஆகியவை ஆன்மீக தன்னுணர்வு பாதையை நோக்கி செல்லும் 4 ஆன்மீக பிரிவுகளாகும். இவற்றில் துறவு வாழ்வு மிகவும் உயர்ந்ததாக கருதப்படுகிறது. மேலும் துறவி அல்லது சன்னியாசி ஒருவர் இயற்கையாகவே சமூக மற்றும் ஆன்மீக பிரிவுகள் அனைத்திற்கும் ஆன்மீக குருவாக இருக்கிறார். துறவு வாழ்விலும் கூட பூர்ணத்துவத்தை நோக்கிய முன்னேற்ற பாதையில் 4 நிலைகள் உள்ளன. இந்நிலைகள் குடிச்சகா, பகுதகா, பரிஷ்ராஜகாச்சாரியா மற்றும் பரமஹம்சா என்று அழைக்கப்படுகின்றன. வாழ்வின் மிக உயர்ந்த பூர்ணத்துவ நிலையாக இருப்பது பரமஹம்ச நிலையாகும். இந்நிலை மற்ற அனைவராலும் மதிக்கப்படுகிறது. நாபி மகாராஜன் மற்றும் மேருதேவி ஆகியோரின் புத்திரரான ரிஷப மகாராஜன் பகவானின் ஒரு அவதாரம் ஆவார். அவர் தவத்தின் மூலமாக பூர்ணத்துவம் அடையும் வழியை பின்பற்றுமாறு தமது புதல்வர்களுக்கு உபதேசித்தார். இந்த தவம் ஒருவரின் வாழ்வை புனிதப்படுத்தி நித்தியமானதும் பெருகிக் கொண்டே இருப்பதுமான ஆன்மீக ஆனந்தத்தை அடைய செய்கிறது. ஒவ்வொரு ஜீவனும் இன்பத்தை தேடி அலைகிறான். ஆனால் நித்தியமானதும் எல்லையற்றதுமான ஆனந்தம் எங்கே கிடைக்கும் என்பது ஒருவருக்கும் தெரியவில்லை. மூடர்கள் உண்மையான இன்பத்திற்கு பதிலாக பௌதிக புலனின்பத்தை தேடி அலைகின்றனர். ஆனால் புலனின்பத்தின் வாயிலாக பெறப்படும் பெயரளவேயான நிலையற்ற இன்பத்தை நாய்களும் பன்றிகளும் கூட அனுபவிக்கின்றன என்பதை அத்தகைய மூடர்கள் மறந்து விடுகின்றனர். மனித இனம் உட்பட ஒவ்வொரு உயிரினத்திலும் இத்தகைய இன்பம் அடையக்கூடியதாக உள்ளது. ஆயினும் மனித இனம் இத்தகைய இழிவான இன்பத்திற்கு உரியது அல்ல. மனித வாழ்வு ஆன்மீக தன்னுணர்வின் வாயிலாக நித்தியமான எல்லையற்ற ஆனந்தத்தை அடைவதற்கென உள்ளதாகும். இந்த ஆன்மீக தன்னுணர்வை தவத்தின் மூலமாக அடையலாம். பௌதீக இன்பங்களில் புலனடக்கத்தை பெற்றவர்கள் தீரர்கள் அல்லது புலன்களால் ஆட்டுவிக்கப்படாதவர்கள் என்று அழைக்கப்படுகின்றனர். இத்தகைய தீரர்களால் மட்டுமே துறவரத்தை மேற்கொள்ள இயலும்.
மேலும் சமூகத்தில் உள்ள எல்லா பிரிவினராலும் போற்றப்படுவதான பரமஹம்ச நிலைக்கு இவர்களால் படிப்படியாக உயர முடியும். இந்த போதனையை தான் ரிஷப மகாராஜன் பிரச்சாரம் செய்தார். மேலும் வாழ்வின் இறுதி கட்டத்தில் அவர் பௌதீகமான உடல் தேவைகளில் இருந்து முற்றிலும் விலகி இருந்தார். இது ஒரு நிலையாகும். இந்நிலையை அடைந்து விட்டதாக மூடர்கள் வேஷம் போடக்கூடாது. மாறாக இந்நிலையை அனைவரும் போற்றி துதிக்க வேண்டும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. வண்டர்ஃபுல் இது எக்ஸ்பிளனேஷன் இல்லையா? ஸோ ரிஷபதேவரை பற்றி நான் ஏற்கனவே நேற்று உங்களுக்கு சொல்லியிருந்தேன் இல்லையா? அவருக்கு 100 பிள்ளைகள். ஸோ அதுல 81 பிள்ளைகள் அவங்க தவ வாழ்க்கையை பிராமணர்கள் ஆகிவிடுகிறார்கள். அடுத்து 9 பிள்ளைகள் தவ வாழ்க்கையை மேற்கொள்கிறார்கள். 10 பேர் மட்டும்தான் சத்திரியர்களாக பரத மகாராஜா கீழே அவரோட இருந்து தொண்டு புரியுறாங்க. இங்க 3 விதமான நிலைகள், 4 குட்டி சக்கா, பகுதாக்கா, பரிவர்காச்சாரியா அண்ட் பரமஹம்சா. ஒருத்தர் சன்னியாசத்தை எடுத்துக்கிட்டாக்கா இந்த வாழ்நிலையெல்லாம் அவங்க ஏற்று போகணும் இல்லையா? ஸோ எக்ஸாம்பிள் நம்ம நிகாரி பார்த்தீங்கன்னாக்கா ஊருக்கு ஒதுக்குப்புறமா அவன் இருந்தான். ஸோ இது ஒரு நபர் குடும்பத்தை விட்டு சன்னியாசம் ஏற்றி செல்கிறார் என்றால் அந்த குடும்பத்தோடு இருக்கக்கூடிய அட்டாச்மெண்ட் ஒரே நாள் அவரால் கட் பண்ணி போட்டுற முடியாது. அதனால அதை பக்குவம் பெறுவதற்காக என்ன பண்ணுவாங்கனாக்கா அந்த காலகட்டத்துல சன்னியாசி ஏத்துக்கிறவங்க ஊருக்கு ஒதுக்குப்புறமா ஒரு குடிசையை போட்டிருப்பாங்க. ஸ்டில் அவங்க வீட்டுல இருந்து உணவு என்பது சென்று கொண்டிருக்கும். இதுதான் குடி சாக்கா. எடுத்து பகுதாக்கா அப்படின்னாக்கா அப்ப அந்த குடிசையை விட்டு அவர் வெளியேறிடுவார். ஸோ அதாவது குடிசையை விட்டு வெளியேறதுன்றன்னா ஸோ வீட்டுல இருந்து வரக்கூடிய உணவுக்காக அவர் காத்திருக்க மாட்டார். ஹி வில் நாட் பி எக்ஸ்பெக்டிங். அவரே ஒரு 4 வீடு 5 வீடு அந்த பிக்ஷம் எடுப்பார். ஓகே. ஸோ அந்த நிலையில அவர் இருக்கும் பொழுது அந்த கிரகஸ்தனுக்கு தர்சனம் கொடுக்கும் பொழுதும் அவனுக்கு வாழ்க்கையில என்ன தேவையோ நன்மைகள் எல்லாமே அவர் அதாவது ஒரு சாது நம்ம வீட்டுக்கு வராங்கனாக்கா அவங்களால நமக்கு வாழ்க்கையில ஆன்மீக தளத்துல முன்னேற்ற பாதை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த நிலையை கொடுக்கிறவங்க தான் பகுதாக்கா. பரிவர்காச்சாரியா லோக சஞ்சாரம். எக்ஸாம்பிள் நம்ம நாரத மகரிஷி எங்க வேணாலும் போயிட்டே இருப்பார் இல்லையா? ஸோ அந்த மாதிரி பரிவர்காச்சாரியா ஸோ நாரத மகரிஷி வண்டர்ஃபுல் எக்ஸாம்பிளா அதுக்கு. பரமஹம்ச நிலைக்கு நம்ம சுகதேவ கோஸ்வாமியை கூட சொல்லலாம் இல்லையா? ஸோ அந்த நிலைக்கு போகிறது பரமஹம்ச நிலை. ஸோ அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. எக்ஸாம்பிளா நான் உங்களுக்கு இப்போ சுகதேவ கோஸ்வாமியை பத்தி சொல்றேன். நான் ஈவன் வியாசதேவர் இவங்க எல்லாருமே அந்த பரமஹம்ச நிலையில இருக்கக்கூடியவங்க. ஸோ அவங்க வெறுமனே ஆன்மீகத்தினுடைய இதுலதான் அவங்களுடைய செயல்பாடுகள் எதுவுமே பௌதிகத்திலிருந்து முற்றிலும் அவங்க விடுதலை அடைஞ்சிருப்பாங்க. தூய பக்தி தொண்டு ஒண்ணு மட்டும்தான் அவங்க செய்துட்டு இருப்பாங்க. அதுதான் பர அப்படின்னா நித்தியம். ஹம்ச என்றால் அன்னப்பறவை போன்ற, அதாவது ஒரு அன்னப்பறவைக்கு பாலையும் நீரையும் நாம கலந்து வச்சா எப்படி அந்த பாலை மட்டும் பருகி நீரை விட்டுடுமோ அது போலதான் ஆன்மீகமா இருக்கக்கூடிய பாலை மட்டுமே அவங்க ஸ்வீகரிப்பாங்க. பௌதிகமா இருக்கக்கூடிய அந்த நீரை அவங்க பிரிச்சு எடுத்துருவாங்க. அதோட என்னைக்குமே ஒட்ட மாட்டாங்க. ஸோ அப்படி அதுதான் உயர்வான நிலை என்பதை நாம தெரிஞ்சுக்கிறோம். நமக்கும் அதாவது பிற உயிர் வாழிகளுக்குமே எல்லாமே காமனான ஒண்ணுதான் இல்லையா? உண்ணுதல், உறங்குதல், அதுக்கப்புறம் புணருதல் இல்லையா? இது எல்லாமே நம்மள ரட்சிக்கிறது, அதாவது தற்பாதுகாப்பு செய்து கொள்றது எல்லாமே உண்டு நமக்கு. ஆனா நமக்கும் பிற ஜீவன்களுக்கு இருக்கக்கூடிய வித்தியாசம் நமக்கு இன்டெலிஜென்ஸ் பகவான் கொடுத்திருக்காரு இல்லையா? அந்த உன்னதமான அந்த இதனது புத்தியை கொண்டு நாம மேன்மையான நிலையை அடையறதுக்கு நாம முயற்சி செய்யணும். அதுதான் ரொம்ப முக்கியமானது. அதை விடுத்துட்டு நாம முற்றிலும் துறந்தவன் என்ற வேடத்தை நாம போடக்கூடாது. உண்மையிலே எல்லாவற்றையுமே, அதாவது இந்த பௌதிகத்தை துறந்தவனுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கின்றது என்பதை உணரக்கூடிய பக்குவத்தை நாம புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். அதுதான் ரொம்ப முக்கியம். எஸ் ஆர் விஜயகுமாரி மாதாஜி. ரிஷிபிர் யாஷிதோ பீஜே நவமாம் பார்த்திவ வபுஹு துக்தேமம் ஓஷதீர் விப்ராஸ்தேனாச்சா உஷக்தம். எஸ் ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பிராமணர்களே 9வது அவதாரத்தில் பகவான் முனிவர்களின் பிரார்த்தனையால் ஒரு அரசனின் பிருது உடலை ஏற்றார். அவர் அநேக விளைச்சல்களை உற்பத்தி செய்வதற்காக நிலத்தை உழுது பயிரிட்டார். அதனால் பூமி அழகாகவும் கவர்ச்சியாகவும் காணப்பட்டது. பொல்லுரை. பிருது மகாராஜனின் அவதாரத்திற்கு முன்
அவரது தந்தையான முந்தைய அரசரின் நேர்மையற்ற வாழ்வினால் ஆட்சி நிலைகுலைந்து போயிருந்தது. முனிவர்களும் பிராமணர்களும் பகவானுடைய வரவுக்காக வேண்டியதுடன் முந்தைய அரசனையும் பதவியிலிருந்து வெளியேற்றினார். பக்தியாக இருந்து குடிமக்களின் எல்லா நலன்களையும் கவனித்துக் கொள்ள வேண்டியது அரசரின் கடமையாகும். அரசரின் கடமையில் அலட்சியம் ஏற்படும் பொழுது பிராமணர்கள் அரியாசனத்தை ஏற்பதில்லை. ஏனெனில் பொதுஜனங்களுக்கு செய்ய வேண்டிய இன்னும் அதிமுக்கியத்துவம் வாய்ந்த கடமைகள் அவர்களுக்கு உள்ளன. அரியாசனத்தில் ஆக்கிரமிப்பதற்கு பதிலாக அவர்கள் பகவானின் அவதாரத்திற்காக பிரார்த்தனை செய்தனர். இதனால் பகவான் பிருது மகாராஜாவாக அவதரித்தார். உண்மையான புத்திசாலிகள் அல்லது தகுதியுள்ள பிராமணர்கள் அரசியல் பதவிகளுக்காக ஒருபோதும் ஆசைப்படுவதில்லை. பிருது மகாராஜா பூமியிலிருந்து பல விளைச்சல்களை உற்பத்தி செய்தார். இதனால் இத்தகைய ஒரு சிறந்த அரசரை பெற்றதற்காக பிரஜைகள் மகிழ்ந்தனர். அது மட்டுமின்றி பூமி அழகும் கவர்ச்சியும் கொண்டதாக மாறியது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. நான் பிருது மகாராஜை பத்தி உங்களுக்கு நிறைய சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது இல்லையா? ஸோ ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும், பூமி வந்து விளைச்சலை கொடுக்கல. அதுக்கப்புறம் பூமியை வந்து அவர் கொல்லணும்னே போனாரு. அதுக்கப்புறம் பூமி வந்து எல்லாத்தையுமே கொடுத்தாங்க. ஒவ்வொருத்தருமே வந்து அந்த பூமி பூதாயிகிட்ட இருந்து என்னென்ன எடுத்தாங்க அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? அதன் பிறகு பூமி வந்து விளைச்சலை கொடுத்தாங்க அப்படிங்கிறதையும் நம்ம படிச்சோம். ரூபம் சாஜக்ருரோ மாத்ஸ்யாம் சக்ஷுஷோதாதி சம்ப்ளவே நவி ஆரோப்ய மஹிமய்யம் அபாத் வைவஸ்தவம் நனும். எஸ் புஷ்ப மாதாஜி வாசி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சாச்சுஷ்ட மனுவின் ஆட்சி காலத்திற்கு பிறகு முழுமையான ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு உலகம் நீருக்கடியில் மூழ்கிவிட்டது. ஒரு மீனின் மச்சம் வடிவத்தை ஏற்ற பகவான் வைவஸ்வத மனுவை ஒரு படகில் ஏறிக்கொள்ள செய்து அவரை காப்பாற்றினார். பொருளுரை. ஸ்ரீமத் பாகவதத்தின் மூல உரையாளரான ஸ்ரீபாத ஸ்ரீதர சுவாமிக்கு இணங்க ஒவ்வொரு மனுவின் மாற்றத்திற்கு பிறகும் இந்த அழிவு வழக்கமாக ஏற்படுவது இல்லை. இருப்பினும் சத்தியவிரதனுக்கு சில அற்புதங்களை காட்டுவதற்காக சாச்சுஷ மனுவின் ஆட்சி காலத்திற்கு பின் இந்த அழிவு ஏற்பட்டது. ஆனால் ஒவ்வொரு மனுவின் முடிவிலும் ஓர் அழிவு ஏற்படுகிறது என்று ஸ்ரீ ஜீவ கோஸ்வாமி, விஷ்ணு தர்மோத்ர, மார்க்கண்டேய புராணம், ஹரிவம்சம் முதலியவற்றை போன்ற அதிகாரபூர்வமான சாஸ்திரங்களில் இருந்து உறுதியான ஆதாரங்களை அளிக்கிறார். ஸ்ரீல விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகூரரும் கூட ஸ்ரீல ஜீவ கோஸ்வாமியை ஆதரித்து ஒவ்வொரு மனுவிற்கு பிறகும் நிகழும் இந்த அழிவை பற்றி பாகவதாமிருதம் எனும் நூலில் இருந்து மேற்கோள் காட்டுகிறார். அத்துடன் பகவத் பக்தரான சத்தியவிரதனுக்கு விசேஷ அன்பை காட்டுவதற்காக இக்குறிப்பிட்ட காலத்தில் பகவான் அவதரித்தார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ. நமக்கு இது தெரியும் இல்லையா? மத்ஸ்ய அவதாரம் பத்தி நமக்கு நல்லாவே தெரியும். பகவான் வந்து அந்த அவருடைய மீன்லயுமே வந்து அந்த கொம்பு இல்லையா? ஸோ அப்படி அந்த படகை வந்து கரெக்டா கரை சேர்க்கிறார். சத்தியவிரதர் அப்படின்ற அந்த மன்னர்கிட்ட வந்து வேதங்கள் எல்லாமே ரெஸ்கியூ பண்றார். ரீக்ளைமிங் த வேதாஸ். அதுக்கு தான் வந்து பகவான் வந்து அவதரிச்சார் ஆக்சுவலி. ஸோ இது எப்பயாவது தான் நடக்கும்ன்றது வந்து ஸ்ரீதர் சுவாமிகளுடைய கூற்று. ஜீவ கோஸ்வாமி அவர்கள் வந்து இந்த புராணங்களுடைய ரெஃபரன்ஸ் வச்சு ஒவ்வொரு மனுவனுடைய மாற்றத்தின் போது ஒரு பேரழிவு ஏற்படுகிறது என்பதை வந்து சொல்லியிருக்காரு. சுராசுரம் உததிம் மத்நாதம் மந்தராச்சலம் தாத்ரே காமத்த ரூபேன திருஷ்டா ஏகாதசேவி. எஸ் எஸ் யார் வாசிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா. எஸ் வாசிங்க. மொழிபெயர்ப்பு. 11வது அவதாரமாக தோன்றிய பகவான் ஒரு ஆமையின் வடிவத்தை ஏற்றார். அப்போது பிரபஞ்சத்தை சேர்ந்த சுர அசுரர்களால் மத்தாக பாவிக்கப்பட்ட மந்தாரா மலைக்கு அவரது ஓடு ஒரு சூழ்ச்சலாக இருந்தது. பொருளுரை. ஒரு முறை தேவர்களும் அசுரர்களும் கடலிலிருந்து அமிர்தத்தை உற்பத்தி செய்வதில் ஈடுபட்டனர். அதை பருகுவதால் அவர்கள் அனைவரும் மரணமற்றவர்களாக ஆக முடியும் என்பதே இதன் நோக்கம். அப்போது மந்தார மலை மத்தாக உபயோகப்பட்டது. பரம புருஷரின் அவதாரமாகிய கூர்ம தேவரின் ஆமையின் ஓடு கடல் நீரிலிருந்து மலைக்கு ஒரு சுழற்சாக செய்யப்பட்டது.
ஹரே கிருஷ்ண மாதாஜி. குழல் அச்சு இல்லையா, சென்டர் பாயிண்ட், பிவட்ன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. சோ அந்த மந்தார மலையே வந்து என்ன பண்ணுவாங்க, அதாவது பகவான் வந்து கூர்மமாக அவதரித்து அவருடைய அந்த ஓடு, ஆமைக்கு எப்பவுமே வந்து ஓடு இருக்கும் இல்லையா, சோ அந்த கூர்மத்து மேல இருக்கிற அந்த ஓடு மேல வந்து அந்த மந்தார மலை, அதுக்கப்புறம் தான் அதாவது அமிர்தத்தை வந்து கடையிறது. சோ இந்த இதுக்கு வந்து பகவானுடைய அவதாரத்தை நாம பார்க்கிறோம். தன்வந்தரம் த்வாத்வசம்சம் த்வாசமம் த்ரயோதசமம் ஏவஹ சா அபயயத் சூரன் அன்யான் மோஹிந்தியா மோகயன் ஸ்திரியஹ. இது நானே படிச்சிடுறேன். ஓகே, 2 வரி. 12வது அவதாரத்துல பகவான் தன்வந்திரியாக தோன்றினார். 13வது அவதாரத்தில் அதாவது மோகினி அவதாரம் இல்லையா, அந்த மந்தார மலையில இருந்து எடுக்கும் பொழுது அசுரர்களும் தேவர்களும் வந்து எனக்கு உனக்குன்னும் பொழுது, சோ பகவான் வந்து தேவர்களுக்கு தான் அந்த வந்து அமிர்தத்தை கொடுக்கணும்ட்டு அந்த அமிர்த கலசம் வந்து பகவான் வந்து மோகினி ரூபத்தை ஏற்று வராருன்றத படிக்கிறோம். ஒரு பெண்ணின் வசீகரமான அழகால் நாத்திகர்களை மயக்கி தேவர்களுக்கு அமிர்தத்தை குடிக்க கொடுத்தார், ஏமாற்றினார் அப்படிங்கிறது வந்து ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு. சதுர்தசாம் நரசிம்ஹம் விப்ரதைகேந்திரியம் ஊர்ஜிதம் தாதர கரஜை பூர்வ ஏரகம் கடாகிருத்யதாக. 14வது அவதாரத்துல நரசிம்மராக தோன்றினார். நாத்திகரான ஹிரண்யகசிபுவின் வலிமையான உடலை அவருடைய கூரிய அந்த நகங்களால் வந்து கிழிச்சு எறிஞ்சார். ஒரு தச்சர் கரும்பு குத்துவதை போல தன் நகங்களால பிளந்தார் என்று சொல்லப்படுது. நம்ம எனவே டீட்டெயிலா 7வது காண்டோல படிப்போம் நரசிம்ம அவதாரம் பற்றி. அதனால நீங்க ஆல்ரெடி உங்களுக்கு அந்த கதை எல்லாமே நல்லாவே தெரியும், அதனால நான் பெருசா அதை எடுத்துக்கல இப்போ. ஸோ மீண்டும் நம்ம டீட்டெயிலா படிக்கும்பொழுது அங்க படிக்கலாம். எப்படி நம்ம வாராக அவதாரத்தை ரொம்ப டீட்டெயிலா நம்ம 3rd கேண்டோல படிச்சோம் இல்லையா, அது போலதான். பஞ்சதசாம் வாமநாகம் கிருத்வாகாதத்வரம் பலேத் பாதத்ரயாம் யாசமானம் பிரத்யாதிஷ்டத்ரிபிஷ்டம் பிஷ்டபம். 15வது அவதாரத்தில் பகவான் வந்து அதாவது டுவார்ஃப் அப்படின்னு சொல்லுவாங்க, குள்ளமான வடிவத்தை எடுத்து சோ விடுவார். மகாராஜா பலியால் ஏற்பாடு செய்யப்பட்ட யாக அரங்கிற்கு செல்கிறார். 3 கிரக அமைப்புகளின் ராஜ்யத்தை மீண்டும் பெற அவர் மனதளவில் விரும்பினாலும் அவர் 3 படி நிலத்தை மட்டுமே தானமாக கேட்டார். அதாவது பகவானுடைய திருப்பாதம் நம்மளால மெஷர் பண்ண முடியாது இல்லையா. சோ மேலுலகம், அதாவது கீழ் உலகம், அதுக்கப்புறம் 3வது அடி எங்க தெரியல இல்லையா. சோ தன்னுடைய தலையே கொடுக்கிறார். ஆக்சுவலி சர்வ வல்லமை உள்ள யாரு இது, பலி மகாராஜ் வந்து அதாவது பிரகலாத் மகாராஜனுடைய வாரிசு இல்லையா, அந்த வம்சாவழியில வந்த சேம் லைனேஜ். சர்வ வல்லமை உள்ள கடவுள் மிகச் சிறிய தொடக்கத்திலிருந்தே எவருக்கும் பிரபஞ்சத்தின் ராஜ்யத்தை வழங்க முடியும். அதுபோல ஒரு சிறிய நிலத்தை பிச்சை எடுப்பதன் மூலம் பிரபஞ்சத்தின் ராஜ்யத்தை அவர் பறிக்கவும் முடியும். அதான் இதுல ஒரு நம்ம ரைமிங் நம்ம எங்கேயோ படிச்ச மாதிரி எனக்கு ஒரு ஞாபகம், எனக்கு கரெக்டா ரீகலெக்ட் பண்ண முடியல. பகவான் கொடுக்கணும்னு நினைச்சா யாராலுமே அதை தடுத்து நிறுத்த முடியாது. அதே மாதிரி வந்து பகவான் ஒருத்தர்கிட்ட இருந்து பறிக்கணும்னு நினைச்சாலும் அதையும் வந்து யாராலையும் தடுத்து நிறுத்த முடியாது. சோ பாகவதத்துலதான் படிச்சோம். ஆமா, அதாவது அவரால எங்க எப்போ யார்கிட்ட வேணாலும் எதை வேணாலும் அவரால் எடுத்துக்க முடியும். சோ நமக்கு வந்து காரணம் கூட தெரியாது, அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இருப்போம் நம்ம. அவதாரே சோதாஷமே பஷ்யன் பிரம்ம திருஹோ பந்த்ரி சப்த கிருத்வ குபிதோ நிக்ஷத்ரம் ஆகோரான் மஹிம். எஸ், யாராவது வாசிங்க. பிரேம மாதாஜி வாசிங்க. நான் படிக்கிறேன். மொழிபெயர்ப்பு. 16வது அவதாரத்தில் பகவான் பிருகுபதியாக அவதரித்தார். அரசாளும் பிரிவினர் பிராமணர்களை புத்திசாலி பிரிவினர் எதிர்த்து செயற்பட்டதால் அவர்கள் மீது கோபம் கொண்ட பகவான் அரசாளும் பிரிவினரை சத்திரியர்களை 21 தடவைகள் வதம் செய்தார். பொருளுரை: சத்திரியர்கள் அல்லது அரசாளும் பிரிவினர் பிராமணர்களின் ஆலோசனைப்படி உலகை ஆள வேண்டுமென எதிர்பார்க்கப்படுகின்றனர். இப்புத்திசாலிகள் அதாவது பிராமணர்கள் வேத சாஸ்திரங்களுக்கு ஏற்ப அவர்களுக்கு வழிகாட்டுகின்றனர். இந்த வழிகாட்டுதல்களுக்கு ஏற்பவே ஆளுநர்கள் ஆட்சியை நடத்தினர். கற்றறிந்த அறிவுள்ள பிராமணர்களின்
உத்தரவுக்கு எதிராக அரசாளும் பிரிவினர் செயற்படும் போதெல்லாம் அவர்கள் ஆட்சியிலிருந்து விலக்கப்பட்டு நல்ல அரசாட்சிக்கு ஏற்பாடு செய்யப்படுகிறது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ. இப்போ நாம எந்த அவதாரத்தை பத்தி படிக்க போறோம்? மாதாஜி பிருகுபதினா யாரு மாதாஜி? படிச்சது இல்ல. பரசுராமர் தானே மாதாஜி? பரசுராமரா? ஆமா அதான் அதான் சத்திரியர்களை கொண்டிருக்குன்னு போட்டிருக்கு. ஆனா பரசுராமர்னு பிருகுபதினு கொடுத்திருக்கேன்னு இல்ல இல்ல இல்ல, இது பரசுராமர் தான். 16வது வந்து பரசுராமர் தான். ஸோ அவர் வந்து பிராமணர்கள் எப்பவுமே வந்து யாரையுமே கொல்ல மாட்டாங்க. இருந்தாலும் அவர் வந்து 21 முறை வந்து தவறு புரிந்த சத்திரியர்கள், அதாவது அதர்மம் புரிந்த சத்திரியர்களை 21 முறை வதைத்தார் அப்படின்றது வந்து படிச்சிருக்கோம் நம்ம இல்லையா? சத்திரியர்கள் அல்லது நிர்வாக வர்க்கத்தினர் நிலையான சாஸ்திரங்கள் அல்லது வெளிப்படுத்தப்பட்ட அறிவு புத்தகங்களின் அடிப்படையில் ஆட்சியாளர்களுக்கு அவங்க எப்பவுமே உபதேசம் பண்ணணும் இல்லையா? அந்த உபதேசம் பிரகாரம் தான் வந்து ஒரு சத்திரியன் வந்து அவனுடைய ஆட்சியை வந்து நடத்தணும். இப்படிதான்ன்றத வரைமுறை இறைவன் வந்து வகுத்த நியதி. அதை வந்து நம்ம பரிபாலிச்சா எந்த யுகமா இருந்தாலும் நாம வந்து அது குறை ஆயுளோ எதுவா இருந்தாலும் நம்மளால வாழ முடியும் நிம்மதியாக. ஆனா எப்போ அந்தந்த சாதுர் வரிண்யம் தகுந்த மாதிரியான வாழ்நிலைகள் வந்து நம்ம பரிபாலிக்கவில்லையோ அப்ப அல்டிமேட்லி இப்ப நாமெல்லாம் அனுபவிச்சுட்டு இருக்கிறது அது மாதிரிதான் இல்லையா? எப்ப மழை வரும் தெரியாது, எப்ப அதிகமா வெயிலாகவும் தெரியாது இல்லையா? சடனா மழை ஊத்திடும், சடனா வந்து வெயில் வெளியில போக முடியாத அளவுக்கு ஏற்படும், நீர் இருக்காது, பஞ்சம் ஏற்படும் இல்லையா? அடுத்து வந்து நிறைய வெள்ளம் அடிச்சு போகும், நம்ம எதுவுமே சொல்ல முடியாது. தத சப்தாதசே சாதா சத்யவத்யாம் பராசராத் சக்ரே வேததரோ சாகா திருஷ்ட்வா பும்சோ அல்பமேதசா இல்லையா? அதாவது ஹரே கிருஷ்ண மாதாஜி. வாசிங்க மக்கள். ஹரே கிருஷ்ண மாதாஜி. மொழிபெயர்ப்பு. அதன் பிறகு பகவானின் 17வது அவதாரத்தில் ஸ்ரீல வியாசதேவர் தோன்றினார். அவர் பராசர முனிவருக்கும் சத்தியவதிக்கும் புத்திரராக அவதரித்தார். பொதுவாக மக்கள் குறைந்த அறிவுள்ளவர்களாக இருப்பதைக் கண்ட அவர் ஒரு வேதத்தை பல கிளைகளாகவும் உப கிளைகளாகவும் பிரித்தார். பொருளுரை. ஆரம்பத்தில் வேதம் ஒன்றாகத்தான் இருந்தது. ஆனால் ஸ்ரீல வியாசதேவர் மூல வேதத்தை நன்றாக பிரித்தார். அவை சாம, யஜுர், ரிக் மற்றும் அதர்வ எனப்படுகின்றன. பிறகு மீண்டும் அவை புராணங்கள் மற்றும் மகாபாரதம் ஆகியவற்றை போன்ற வேறுபட்ட கிளைகளில் விளக்கப்பட்டன. வேத மொழியும் வேத விஷயமும் சாதாரண மனிதர்களுக்கு மிகவும் கடினமானவையாகும். அவை நுண்ணறிவு பெற்றவர்களும் தன்னுணர்வு பெற்றவர்களுமான பிராமணர்களால் அறியப்படுகின்றன. ஆனால் தற்போதைய கலியுகம் அறியாமை மிகுந்தவர்களால் நிரப்பப்பட்டு உள்ளது. இந்த யுகத்தில் ஒரு பிராமண தந்தைக்கு பிறந்தவர்களும் கூட சூத்திரர்களையும் பெண்களையும் விட உயர்ந்தவர்களாக இருப்பது இல்லை, தாழ்ந்துள்ளனர். இரு பிறப்பு எய்தியவர்களான பிராமணர்கள், சத்திரியர்கள் மற்றும் வைசியர்கள் ஆகியோர் சம்ஸ்காரங்கள் எனப்படும் புனிதப்படுத்தும் முறையை மேற்கொள்ள வேண்டும் என எதிர்பார்க்கப்படுகின்றனர். ஆனால் தற்போதைய யுகத்தின் தீய உந்துதலால் பிராமண குடும்பங்களில் பிறந்தவர்களும் மற்ற உயர் குடும்பங்களில் பிறந்தவர்களும் உயர்ந்த பண்பாட்டை இழந்துவிட்டவர்களாக உள்ளனர். அவர்கள் த்விஜ அல்லது குடும்ப அங்கத்தினர்கள் என அழைக்கப்படுகின்றனர். த்விஜ பந்துக்கள் அல்லது இருபிறப்பு எய்தியவர்களின் நண்பர்கள் அல்லது குடும்ப அங்கத்தினர்கள் என அழைக்கப்படுகின்றனர். ஆனால் இந்த த்விஜ பந்துக்கள் சூத்திரர்களுக்கும் பெண்களுக்கும் இடைப்பட்டவர்களாக வகைப்படுத்தப்படுகின்றனர். த்விஜ பந்துக்கள் சூத்திரர்களையும் ஸ்ரீல வியாசதேவர் வேதங்களை பல்வேறு கிளைகளாகவும் உப கிளைகளாகவும் பிரித்தார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. சோ பராசர முனிவருக்கும் சத்தியவதிக்கும் பிறந்தவர் தான் வந்து வியாசதேவர். வியாசதேவர் வந்து லிட்ரரி இன்கார்னேஷன் சொல்லுவாங்க இல்லையா? ஸோ வேதங்கள் வேதம் ஒன்றுதான் இருந்தது. ஆனா அதை வந்து 4ஆ பிரிச்சு எழுதினார். அதை எழுதுனதுக்கு உதவினது யாரு? கணபதி தான் இல்லையா? ஸோ எல்லாவற்றையுமே வந்து, அதாவது பராசர முனிவர் வந்து வேதவியாசர் வந்து சொல்ல யார் எழுதினது? கணபதி. ஸோ
இன்னொன்னு, வியாசதேவர் என்பது ஒரு பதவி, அதையும் நாம தெரிஞ்சுக்கணும். ஓகே, சோ சில இடங்கள்ல அவர் வந்து ஜீவ தத்துவமா இருப்பார். ஆனா இப்ப இந்த வேதத்தை வந்து தொகுத்தவர் வந்து விஷ்ணு தத்துவம் அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கணும். ஓகே, சோ இது ஒண்ணுதான் நாம மனசு, அதாவது மிச்சம் எல்லாம் உங்களுக்கு எல்லாமே தெரியும். இதுல இருக்கிறது த்விஜ பந்துக்கள் பத்தி உங்களுக்கு தெரியும். அதாவது பிறப்பால மட்டும் பிராமணனா இருந்து இல்லையா, அடுத்து வந்து அவருடைய செயல்கள் எல்லாம் பிராமணிக்கல் குவாலிட்டிஸ் இல்லைன்னா கண்டிப்பா அவங்க வந்து பிராமணர்களுக்கு பந்துக்கள் தான் அப்படின்றது, ஃப்ரெண்ட் ஆஃப் த பிராமணான்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து அவங்கள வந்து டீக்ரேடட், அவங்கள வந்து கீழே இறக்கி சொல்லக்கூடிய வார்த்தை அப்படிங்கறத வந்து நாம தெரிஞ்சுக்கணும். அப்படின்னா பிராமணிக்கல் குவாலிட்டிஸ் அவங்க கிட்ட இல்லைன்னா அவங்க வந்து தே ஆர் நாட் கன்சிடர்ட் அஸ் அ பிராமின் இல்லையா. ஸோ என்ன, பிறப்பால மட்டும் பிராமணரா இருந்து என்ன பிரயோஜனமும் கிடையாது. அவங்க வந்து அவங்களோட செயல்பாடுகள் எல்லாமே, அவங்க செய்யக்கூடிய எல்லாமே பிராமணர்களுடைய கலாச்சாரத்தை அவங்க எடுத்துட்டு போகலன்னா கண்டிப்பா வந்து அவங்க பிராமணர்கள் அல்ல அப்படிங்கறதுதான் பிரபுபாதர் நிறைய பீங்க பிராமணா இல்லையா, அவரே பிராமணர் ஆனாலும் அவர் இவ்வாறு, அதாவது சாஸ்திர விதிகள் என்ன சொல்லப்பட்டிருக்கிறோ அதை அப்படியே அவர் வந்து எடுத்துட்டு போறார். நான் இன்றைக்கு இதோட நிறுத்துறேன். ஸோ தர்ஸ்டே வந்து நம்ம மீண்டும் வந்து 5 மணிக்கு, ஓகே, அன்னைக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா எடுத்து கூட நம்ம இந்த சாப்டரை வந்து முடிக்க பார்க்கலாம். லெட் யூ ஆல் டேக் 1 வீக் உட்காந்து படிங்கோ. அதுக்கப்புறம் நான் வந்து 4th சாப்டர் எடுத்து அதுக்கப்புறம் ஒரு வாரத்துல உங்களுக்கு டெஸ்ட் வைக்கிறேன். சரிங்களா, 4th சாப்டர் ஸ்டார்ட் பண்ண பிறகு ஐ வில் கிவ் யூ 2 வீக்ஸ் உட்காந்து நீட்டா படிங்க. சரிங்களா, எனி டவுட்? ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தாரிணி மாதாஜியோட சதாச்சார கிளாஸ் என்ன எடுக்க சொல்லிருக்காங்க Thursday அன்னைக்கு 5 o'clock. ஓகே, நீங்க ஒருத்தர் மட்டும் நீங்க யூடியூப்ல பாத்துக்கோங்க மாதாஜி இந்த ஒரு வாட்டி. சரிங்களா, 8 to 6. அப்புறம் வந்து ஃப்ரைடே அன்னைக்கு மோகன்தாஸ் பிரபுஜியோட கிளாஸ் இருக்கு. ஆமா அது எனக்கு தெரியும். தாரணி மாதாஜிக்கு வந்து உங்களுக்கு கொடுக்க எந்த டீச்சருக்காவது கொடுன்னு சொல்லியிருந்தேன் நானு. ஸோ உங்களுக்கு கொடுத்துறது எனக்கு தெரியாது. பட் மோகன்தாஸ் பிரபுஜி இது வந்து நீங்களும் அவரா ஏதோ மெசேஜ் வந்துச்சு எனக்கு. அவர் தான் சொன்னாரு, நீங்க சொன்னீங்கன்னு சொன்னாரு. ஆமா, யூ கேன் கிவ். ஏன்னா டிவோட்டிஸ் புடிச்சு வைக்கிறது ரொம்ப கஷ்டம் இல்ல மாதாஜி, நீங்களே உங்களே பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா. ஸோ ஒரு வாரம் கேப் விட்டாலே அந்த லெவல் 2 எல்லாமே பாத்தீங்கன்னா டிஸ்ட்ராக்ட் ஆயிடுவாங்க. ஸோ லெவல் 5 எல்லாம் வந்த பிறகு யாரும் போக மாட்டாங்க. ஆனா லெவல் 2, லெவல் 1ல இருந்து லெவல் 2 வந்து சஸ்டைனபிலிட்டி ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகே, ஈவன் மல்லிகா மாதாஜியுடைய குரூப்லயும் சரி, அதுக்கப்புறம் இவரு யாரு மோகன்தாஸ் பிரபுஜியுடைய குரூப்லயுமே அட்டென்ட் பண்ணாத ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து காலிங் சர்வீசஸ் வந்து கொடுத்து அவங்க எப்ப அவங்களுக்கு அட்டென்ட் பண்றதுக்கு வந்து ஓகேவா இருக்கும் அப்படிங்கறது வந்து தெரிஞ்சுட்டு அந்த ஒரு இதை வந்து அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கறத நான் யோசிச்சுட்டு இருக்கேன் நானு. ஸோ தட் அவங்களுக்கு வீக்கெண்ட் மட்டும் வேணுமா இல்ல வந்து லேட் நைட் வேணுமா அப்படிங்கறதெல்லாம் கேட்டு நம்ம பண்ணலாம். ஓகேங்களா, ஸோ ஐ திங்க் விஜயகுமாரி மாதாஜி, ஸோ ஐ திங்க் மல்லிகா மாதாஜி, நீங்க வந்து இதுக்கு யாராவது நம்ம அட்மின்ஸ்ல யாராவது இருந்து பார்த்து அவங்களுக்கு காலிங் சர்வீசஸ் பண்ண வைங்க. சரிங்களா, சொல்லியிருக்கேன் மாதாஜி, சண்முகம் பிரபு கிட்ட சொல்லியிருக்கிறேன். அவங்க டைமிங்ஸ் எடுத்துக்கிட்டு ஒன்னு என்ன பண்ணுங்க, ஒரு கூகுள் ஃபார்ம் உங்களுக்கு படிக்க தெரிஞ்சா தமிழ்லயே போட்டு அவங்களுக்கு வந்து எந்த டைம் வேணும்ன்றத வந்து எழுத சொல்லுங்க, டைப் பண்ணி சப்மிட் பண்ண சொல்லுங்க. அவங்க பேரு, போன் நம்பர் இது மட்டுமே கொடுத்து சிம்பிளா கொடுத்து கூட பண்ணுங்க. ஒருத்தரா கால் பண்ண முடியலன்னாக்கா. ஓகே, வாஞ்சகல்பதாருभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नंदकोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम राम राम